சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி காய வச்சுட்டோம். இப்போ நம்ம பால்ஸ் எடுத்து போடுவோமா? பதட்டப்படக்கூடாது, எனக்கே பயமா இருக்கல. சக்கரவள்ளி கிழங்கு அது மாதிரி உடலை சுத்தம் பண்ற ஒரு பொருள் வந்து எதுவுமே கிடையாது. சக்கரவள்ளி கிழங்குல பல்வேறு சத்துகள் இருக்கு. அது வந்து உடலை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு அதிகம் பயன்படுது. அதை வந்து நம்ம ஒரு அருமையான முறையில் செஞ்சிருக்கோம். உங்க வீட்டில் இருந்த குழந்தைகளுக்கு சீஸ் பால் செஞ்சு கொடுக்குறீங்களாலும் சரி, என்ன ஸ்பேஸ் பால் செஞ்சு கொடுத்தாலும் சரி, ஆனால் சக்கரவள்ளி கிழங்கு அவிச்சுட்டு கொடுங்க. அது அந்த பிள்ளைய வந்து சாப்பிட்டு அதுக்கு பிடிக்கும். விளம்பரத்துல வர மாதிரிலாம் வந்துகிட்டு இருக்கு.